எனக்கு இன்னொரு சான்ஸ் கொடுங்க, நல்லா கதை சொல்லுவேன். அப்பா அம்மாவை தொல்லை பண்ணாதீங்க, நான் உங்களுக்கு கதை சொல்றேன். தெனாலிராமன், அக்பர் பீர்பால், முல்லா கதைகள், விக்ரமாதித்தன் வேதாளம், இன்னும் நிறைய கதைகள் நான் சொல்றேன். தினமும் கேட்டுன்னு சூப்பரா தூங்குங்க. தேங்க்யூ பார்கவ் அங்கிள், நீங்க சொல்ற ஸ்டோரிஸ்லாம் நல்லா இருக்கு, எனக்கு நல்ல தூக்கம் வருது. தேங்க்யூ. வணக்கம் அண்ட் வெல்கம் டு ரிவ்யூ பெட்டி. நான் பார்கவ் கேசவன். த பீப்புள் வர்சஸ் ஓஜே சிம்சன் அப்படிங்கிற ஒரு சீரீஸோட ரிவ்யூ இப்போ பார்க்க போகிறோம். 2016 எஃப்எக்ஸ் அப்படிங்கிற ஒரு சேனலில் இது வெளிவந்திருக்கு. இது வந்து பார்ட் ஆஃப் ஒரு ஆந்தாலஜி சீரீஸ் தான். இது வந்து இந்த அமெரிக்கன் கிரைம் ஸ்டோரி அப்படின்ட்டு சில கிரைம் ஸ்டோரிகளோட ஒரு ஆந்தாலஜி சீரீஸ் மாதிரி. இதில் வந்து ஜஸ்ட் இது ஒரு சீசன் தான் வந்தது. இதில் வந்து ஒரு 10 எபிசோடு உண்டு. இன்ஃபேக்ட் இது 2016 கேம் ஆஃப் த்ரோன்ஸுக்கு அடுத்தபடியாக 22 நாமினேஷன்ஸ் எமி அவார்ட்ஸில் அண்ட் பிரைம் டைம் எமி அவார்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. சினிமாக்கெல்லாம் ஆஸ்கர் மாதிரி சீரீஸ்க்கெலாம் வந்து எமி அவார்ட்ஸ். ஸோ இந்த பிரைம் டைம் எமி அவார்ட்ஸில் 22 நாமினேஷன் ஆகிறதே வந்து ஒரு பெரிய விஷயம் தான். ஸோ அந்த 22 நாமினேஷன் ஆகி அதில் 9 வின் பண்ணியிருக்கு, லைக் 9 அவார்ட் வின் பண்ணியிருக்கு. கேம் ஆஃப் த்ரோன்ஸுக்கு அடுத்தபடியாக அந்த வருஷத்தில் அதிகபட்சமாக இதுதான். கேம் ஆஃப் த்ரோன்ஸ் 12 அவார்டு வாங்கிச்சு அந்த வருஷம். இந்த சீரீஸோட கதை என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஓஜே சிம்சன் அப்படிங்கிறவர், அவர் வந்து ஒரு பெரிய பிளேயர், NFL பிளேயர், நேஷ்னலி ரெக்கக்னைஸ்ட் அண்ட் நேஷ்னலி நல்லாவே தெரிஞ்ச ஒரு பெரிய பிளேயர். நமக்கு எப்படி சச்சின் டெண்டுல்கர், கங்குலி இந்த மாதிரிலாம் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு பிளேயரோ அந்த மாதிரி ஒரு பெரிய பிளேயர். ப்ளஸ் நிறைய கொஞ்சம் அந்த டைமில் சினிமாவில், அதுக்கப்புறம் நிறைய கமர்ஷியலில் இதில் இல்லாமல் நடிச்சிருந்திருக்காரு. ஸோ இவரோட எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்டும் அவங்களோட பாய் ஃப்ரெண்டும் மர்டர் பண்ணியிருக்காங்க, லைக் பயங்கரமாக ஸ்டாப் பண்ணி கொலை பண்ணப்பட்டிருக்காங்க அந்த எக்ஸ் ஒய்ஃப் அவங்களோட வீட்டு முன்னாடியே. இது வந்து ஓஜே சிம்சன் அவரோட வீட்டுக்கு வந்து அன்றைக்கி நைட்டு வந்திருக்காரு. பல ட்ரையல்ஸ் எல்லாமும் போலீஸுக்கு வந்து கிடச்சிருக்கு. இந்த வீட்டு முன்னாடி கொஞ்சம் இந்த பிளட் ஸ்பாட்ஸு, இவரோட சாக்ஸில் கொஞ்சம் பிளட் ஸ்பாட்ஸு, அப்புறமா இவரோட வீட்டு காம்பவுண்டு கிட்டக்க வந்து ஒரு க்ளவுஸு அப்படிங்கிற மாதிரி சில ட்ரையல்ஸ்லாம் வந்து போலீஸ்க்கு ஒரு லீட் மாதிரி கிடைக்குது. ஸோ வந்து இவர் தான் அப்படின்ட்டு உடனே ஒரு கன்க்ளூஷனுக்கு போய் இவரை வந்து அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போயிடுறாங்க. ஸோ அந்த அரெஸ்ட் பண்ணுறது, இந்த கூட்டிகிட்டு போகிறது அப்படிங்கிறதுலாம் கொஞ்சம் அப்படி முன்ன பின்ன நடக்குது. ஒரு தடவை அரெஸ்ட் பண்ணுறாங்க, உடனே அந்த விலங்கை எடுத்து விட்றாங்க, அதுக்கப்புறமா கொஞ்ச நாள் கழித்து வந்து திருப்பி அரெஸ்ட் பண்ணுறாங்க, இந்த மாதிரி நடக்குது. ஸோ இந்த ஓஜே சிம்சனை அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் போட்டதுக்கு அப்புறமா அதோட அந்த கோர்ட் ரூம் ட்ராமா மாதிரி அந்த இந்த வழக்கு வந்து ஒரு கிட்டத்தட்ட 11 மாதம் நடக்குது. அதுலேருந்து இவர் வந்து வெளியே வந்தாரா இல்லையா, இவர் வந்து கில்ட்டி ஆர் நாட் கில்ட்டி அப்படின்ட்டு அந்த ஜூரி வந்து என்ன டிசைட் பண்ணுறாங்க அப்படிங்கிறதோட இந்த சீரீஸ் வந்து முடியுது. இது வந்து ஒரு நிஜத்திலே நடந்த ஈவெண்ட் தான் அப்படிங்கிறதுனால ஒரு கேரக்டர்ஸும் ஒரு ரோலில் இருக்கிறவங்களும் அப்படியே தத்ரூபமாக அதில் நிஜத்தில் இருக்கிறவங்க மாதிரியே வந்து இருப்பாங்க. ஒரு கேரக்டரும் அந்தளவுக்கு வந்து தத்ரூபமாக இருக்கும் கேரக்டர்ஸ். ஸோ இதுதான் இந்த கதை அப்படின்னு பார்த்தோம்ல. ஸோ இது முழுக்க அது கோர்ட் ரூம் ட்ராமா தான். அந்த கேஸு, இந்த ட்ரையல் அப்படின்ற வாதம் பிரதிவாதங்கிற மாதிரி அதை பற்றி தான் முழுக்க வந்து இந்த கதை வந்து போகுது. இதில் நடிச்சிருக்கவங்க அப்படின்றது வந்து நடிச்சிருக்கா மாதிரியே சொல்ல முடியாது. வந்து அவ்வளோ ஒரு ரியலாக நம்ம கோர்ட் ரூமில் உட்காந்து அந்த கேஸை வந்து பார்க்குற மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி தான் இதோட எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் இதை பார்க்கும்போது. இதில் முக்கியமாக வந்து ஒரு விஷயமும், அதாவது இது ஜஸ்ட் இந்த மர்டர் ட்ரையல் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து போகும். பட் இந்த நிஜத்துலையும் சரி, இந்த சீரீஸ்லையும் சரி, அது அந்த மாதிரி மட்டும் போகாமல் இதில் இன்னும் சில விஷயங்கள் வந்து நடந்திருக்கும். அதாவது இது வந்து லாஸ் ஏஞ்சல்ஸில் நடக்கிற ஒரு விஷயம். ஸோ அந்த டைமில் வந்து இது வந்து 94 and 95 நடந்த ஒரு விஷயம். ஸோ அந்த டைம்லன்னு கிடையாது, இப்பயுமே கூட நிறைய வந்து ரேசிஸ்ட் போலீஸ்லாம் இருக்காங்க. போலீஸ்ன்னு கிடையாது, வேறு நிறைய இடத்துலையும் இருக்காங்க. பட் அந்த மாதிரி ஒரு நேரத்தில் வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிற அந்த ரேசிசம் பற்றியும், இந்த கருப்பின மக்கள் இந்த நாட்டில் படுற கஷ்டத்தை பற்றியும், அது மட்டும் இல்லாமல் பெண்கள் லைக் அந்த ஆண் ஆதிக்கத்தில் இருக்கிற அந்த ஒரு இடத்துல, லைக் அந்த பீட் லாயர் ஆர் வேறு எந்த ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் அப்படின்ட்டு எந்த ஒரு இடத்துல அவங்க அந்த பெண்கள் படுற இன்னல்களும் ஜஸ்ட் ஒரு இது மாதிரிலாம் சொல்லியிருக்க மாட்டாங்க. அந்த இடத்துல நடக்கிற அந்த விஷயத்தை வந்து அதில் காமிச்சிருப்பாங்க. இன்ஃபேக்ட் நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கே அதெல்லாம் புரியும். ஸோ இந்த மாதிரி இப்போ சில விஷயங்களுமே கூட இதில் வந்து சூப்பராக வந்து காமிச்சிருப்பாங்க. ஜஸ்ட்டு டிப்பிக்கலாக ஏதோ ஒரு தனியாக சோகமான ஒரு இதெல்லாம் காமிக்கிறேன் அப்படிலாம் கிடையாது. அதில் இருக்கிறதுல இந்த ரியாலிட்டியில் இருக்கிற விஷயத்த வந்து அதையுமே வந்து நல்ல தத்ரூபமாக வந்து சொல்லியிருப்பாங்க. இதுக்கப்புறம் முக்கியமாக இல்லை நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா வந்து இங்கே அமெரிக்கன் கோர்ட்டில் வந்து ஜட்ஜு வந்து நம்ம ஊரில் எப்படி இருக்குன்னு தெரியல, அதையும் தெரிஞ்சுக்கணும். பட் இந்த மாதிரி ஜஸ்ட் ஒரு லாயருங்க வாதாடுறதை கேட்டுட்டு ஜட்ஜு மட்டுமே இங்கே வந்து தீர்ப்பு சொல்ல மாட்டாங்க. இங்கே முக்கியமாக வந்து ஜூரி அப்படின்ட்டு ஒன்று உண்டு.
ஒரு கோர்ட்லேயும் ஜட்ஜுக்கு பக்கத்தில் ஒரு 12 பேர் வந்து அப்பாயிண்ட் பண்ணப்பட்டிருப்பாங்க. இன்ஃபேக்ட் எனக்குமே இந்த போன வாரம் ஒரு லெட்டர் வந்தது ஒரு ஜூரராக வரத்துக்காக. பட் சிட்டிசன் கிடையாது அப்படிங்கிறதுனால அதுக்கு நான் குவாலிஃபைடு இல்லை. பட் இந்த மாதிரி நார்மலாக இந்த ஊரில் இருக்கிற சிட்டிசனுக்கு இந்த மாதிரி அப்பப்போ வந்து இந்த சில விஷயங்கள் வந்து அனுப்பப்படும் ஒன் ஆஃப் த ஜூரராக வரதுக்காக. அந்த ஜூரி வந்து 12 பேர் இருப்பாங்க. அந்த 12 பேர் ஜஸ்ட் லைக் தட் வா அப்ளை பண்ணுறோம்லவா அப்படின்ட்டு கிடையாது. அவங்களுக்குமே ஒரு ப்ராசஸ் உண்டு. அதை அந்த ஜூரியாக ஒரு ஜூரர் அந்த மொத்தம் அந்த 12 பேர் சேர்ந்து ஜூரி, அது ஒரு இண்டிவிஜுவல் பர்சனை ஜூரர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ஒரு ஜூரரையும் அக்செப்ட் பண்ணிப்பாங்க. இந்த வாதி பிரதிவாதி 2 பேரோட லாயர்ஸும் அக்செப்ட் பண்ணிக்கணும். இல்லை இவன் வந்து ஒத்து வர மாட்டான், நியூட்ரலாக இருக்க மாட்டான் அப்படின்னு நினச்சாங்கன்னா அப்போவே வந்து அதை வந்து கேன்சல் பண்ணிடுவாங்க. இந்த மாதிரி ஒருத்தர் அந்த 2 சைடுமே வந்து 2 தரப்புமே ஓகே சொல்லி அப்பாயிண்ட் பண்ணப்படுவாங்க ஒருத்தரும். இந்த மாதிரி 12 பேர் அப்பாயிண்ட் பண்ணுவாங்க. இந்த 12 பேர் தான் முக்கியமாக கடைசியில் என்ன கொண்டு வராங்க அப்படிங்கிறத பொறுத்து இருக்குது. இந்த 12 பேர் வந்து என்ன முடிவுக்கு கொண்டு வராங்களோ அதை தான் ஜட்ஜு வந்து சொல்லுவார். ஸோ இவங்க வந்து இந்த ஆள் கில்ட்டி அப்படின்னு பண்ணிட்டாங்கன்னா கில்ட்டி, அதில் வந்து மெஜாரிட்டி எது வருதோ அது. ஸோ அதுக்குள்ளே அவங்களுக்கும் இந்த மொத்த இதெல்லாம் கேட்டதுக்கு அப்புறமா கடைசியில் அவங்களுக்குள்ள ஒரு டிஸ்கஷன் நடந்து அவங்க ஒரு முடிவுக்கு வருவாங்க. இதை பற்றி ஒரு படமே இருக்குது 12 Angry Men அப்படின்ட்டு, அதை நம்ம தனியாக பார்ப்போம். பட் அந்த ஜூரியை பற்றின அந்த ஒரு விஷயம் நிறையாவே சொல்லியிருப்பாங்க. அந்த கேஸ் முடிகிற வரைக்கும் அது எத்தனை நாள் நடக்குதோ அத்தனை நாளைக்கு இந்த ஜூரி கிட்ட ஃபோனு, நியூஸ் பேப்பரு, புக்கு, டிவி அப்படின்னு எந்த ஒரு விஷயமும் இருக்காது. ப்ளஸ் இவங்களுக்குள்ளேயும் அடிக்கடிலாம் வந்து கடைசியில் அந்த கடைசி டிஸ்கஷன் நடக்கிற வரைக்கும் அந்த த்ரூ அவுட் தி கேஸ் நடக்கும்போது நடுவில் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்க கூடாது. ஸ்விம்மிங் பூல் அலௌடு கிடையாது. ஜஸ்ட்டு ஹோட்டலில் இவங்களுக்கு ரூம் புக் பண்ணி கொடுத்துருவாங்க கவர்மெண்ட்டில், அவங்க அந்த ரூமில் மட்டும் இருக்கணும், அவ்வளோதான். இந்த கேஸ் நடக்கும்போது கோர்ட்டில் வந்து உட்காரணும், அப்சர்வ் பண்ணணும், திருப்பியும் போயிடணும், இந்த மாதிரி தான். ஸோ இவங்கள பற்றின அந்த விஷயமும் இதில் வந்து நல்லாவே வந்து காமிச்சிருப்பாங்க. அவங்களுக்கு இருக்கிற அந்த முக்கியத்துவத்தையும் நல்லாவே காமிச்சிருப்பாங்க. ஸோ கோர்ட் ரூம் ட்ராமா தானே அப்படின்னா நமக்கு ஜென்ரலாக இந்த சில விஷயங்கள் ஸ்லோவாக போகிற மாதிரி இருக்கும். பட் இதில் வந்து ஜஸ்ட் இந்த 8th எபிசோடில் மட்டும் கொஞ்சம் அந்த மாதிரி பட்டுது. பட் மற்றபடி வந்து செம இன்ட்ரெஸ்டிங்காக ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் நல்லா என்கேஜிங்காக போகும். இவரை வந்து நிரூபித்தாங்களா இல்லையா அப்படிங்கிறதோட இந்த சீரீஸ் வந்து முடியும். இதுதான் வந்து இந்த சீரீஸை பற்றின ஒரு ரிவ்யூ. பட் இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணாமல் பார்க்கணும் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இந்த ஆக்டிங்காகவும் சரி, இந்த ரியல் ஈவெண்ட் தான் அப்படின்னாலும் அதை எடுத்த விதம் அவ்வளோ சூப்பராக வந்து எடுத்திருப்பாங்க. ஸோ இந்த கதைக்காகவும் நீங்கள் வந்து கண்டிப்பாக இதை பார்க்கணும். கண்டிப்பாக அதை நீங்கள் லைக் பண்ணுவீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ அடுத்த ஒரு ரிவ்யூவில் சீக்கிரமாக சந்திக்கலாம். அண்ட் இந்த சீரீஸ் நீங்கள் பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரிவ்யூ பார்த்ததுக்கப்புறமும் ஜஸ்ட் நீங்கள் கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. ஸோ தட் இது வந்து யூடியூப் இந்த வீடியோவை இன்னும் பலருக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணும். ஸோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் இந்த வீடியோவை பகிர்ந்துக்கோங்க. அடுத்த ஒரு ரிவ்யூவில் சீக்கிரமாக சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.